Dear students, welcome to Dr. Nithin classes. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சாப்டர் ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார் என்ஹான்ஸ்மெண்ட் இன் ஃபுட் ப்ரொடக்ஷன். ஆக்சுவலி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸில் இது இன்க்ளூட் ஆகலை. பட் இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு வந்து நமக்கு படித்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து ஒரு கொஷின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, we can expect one question from this lesson. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லெசனில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுட்டோடைய ப்ரொடக்ஷன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது. பிகாஸ் நமக்கு பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஆடிங் சம் குவாலிட்டிஸ் டு த ஃபுட். ஓகே, தட்ஸ் த மெயின் திங். ஸோ இதில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா டு ஃபுல்ஃபில் த டிமாண்ட் ஆஃப் ஃபுட் ஐட்டம்ஸ் அண்ட் இன்க்ரீசிங் பாப்புலேஷன். ஸோ இன்க்ரீசிங் பாப்புலேஷனுக்கு ஏற்ற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸோடைய ப்ரொடக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகணும். ஸ்லோ ப்ராசஸில் போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தெர் வில் பி சம் ஸ்கேர்சிட்டி, பஞ்சம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இது பண்ண போகிறாங்க. எங்கெல்லாம் இந்த இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இந்த ஐடியாஸ் எல்லாம் எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா அக்ரிகல்ச்சர், அனிமல் ஹஸ்பண்ட்ரி அண்ட் பிளான்ட் ப்ரீடிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனிமல் ஹஸ்பண்ட்ரியில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ என்ன பண்ண போகிறாங்க, இந்த ப்ரீடிங்கை வந்து பார்த்தீங்கன்னா தேர் கோயிங் டு டூ. Okay, so animal husbandry deals with the caring and breeding of the livestock with buffaloes, cows, pigs, horses, cattle, sheep, camel, goat எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பண்ண போகிறாங்க. ஸோ ஆர்டிஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா தேர் கோயிங் டு டூ சம் ப்ரீடிங் டெக்னிக்ஸ். ஓகே, அதெல்லாம் நம்ம படிப்போம். தென் ரிகார்டிங் த ஃபிஷரிஸ் ஃபார்மிங் அண்ட் ஃபிஷரிஸ் பார்த்தீங்கன்னா லைக் ரியரிங் த ஃபிஷ், கேச்சிங் த ஃபிஷ் அண்ட் செல்லிங் த ஃபிஷ் இது மாதிரி பண்ணலாம். அண்ட் தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா more than 70% of the population of the livestock live in India and China. இந்தியாலையும் சைனாலையும் மாத்திரம்தான் 70% ஆஃப் த ஓவரால் வேர்ல்டில் இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஓகே, லைஃப் ஸ்டாக் அப்படின்றது நத்திங் பட் இந்த அனிமல்ஸு, அப்புறம் ஃபிஷ்ஷஸ்ஸு, பேர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல போனால் லைஃப் ஸ்டாக் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா, கால்நடைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டாக். ஓகே, ஸோ திஸ் ஆல் தி இன்ட்ரடக்ஷன் அபவுட் தி ரிகார்டிங் த அனிமல் ஹஸ்பண்ட்ரியில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம மேனேஜ்மெண்ட் ஆஃப் ஃபார்ம்ஸ் அண்ட் அனிமல்ஸ், அனிமல் ஹஸ்பண்ட்ரி கடையில் வரக்கூடிய ஒரு டாபிக் என்ன, மேனேஜ்மெண்ட் ஆஃப் ஃபார்ம்ஸ் அண்ட் ஃபார்ம் அனிமல்ஸ் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம். முதல்ல ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில டெக்னிக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். தட் இஸ் டு இன்க்ரீஸ் தி ஃபுட் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து யூஆர் யூஸிங் சம் டெக்னிக்ஸ் ப்ரொசீஜர்ஸ் யூஸ் பண்ணுறோம். முதல்ல டைரி ஃபார்ம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல டைரி ஃபார்ம் அப்படின்னா என்னென்னா மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தேர் கோயிங் டு ப்ரொடியூஸ். ஓகே, மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா டைரி ஃபார்ம் மேனேஜ்மெண்ட். அப்போ இங்கே என்னெல்லாம் இருக்கும், கவ் இருக்கும், கோட் இருக்கும், மில்க் தரக்கூடிய எல்லா அனிமல்ஸும் இருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு தேர் கோயிங் டு கெட் த மில்க் எடுத்ததுக்கப்புறமா தேர் கோயிங் டு மேக் சம் மில்க் ப்ராடக்ட்ஸ். ஓகே, ஃப்ரம் தட். ஓகே, தட்ஸ் த மெயின் திங். ஸோ அதோட முக்கியமான விஷயம் என்னென்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்க்ரீஸ் த ஈல்ட் அண்ட் இம்ப்ரூவ் தி குவாலிட்டி ஆஃப் மில்க். இதுதான் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி. ஓகேவா, என்ன ஸ்ட்ராட்டஜி, ஃபுட்டோடைய குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும், மில்கோடைய குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும், ப்ளஸ் குவான்டிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணணும், ப்ளஸ் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இருக்கணும். ஓகே, தட்ஸ் த மெயின் திங். அண்ட் தென் அதோடைய சம் டெக்னிக்ஸ் பார்க்கலாம். முதல்ல குட் ப்ரீட்ஸ் செலக்ட் பண்ணணும். ஸோ சும்மா வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ண முடியாது, ஏதாவது ஒரு கவ்வை வந்து சூஸ் பண்ண முடியாது. கரெக்டாக அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி எக்ஸாமின் வித் வெட்டினரி டாக்டர் மூலமாக எக்ஸாமின் பண்ணி இந்த மாடு நிறைய பால் கொடுக்குமா அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வி ஹேவ் டு சூஸ் தட். ஓகே, ஸோ அதுக்கு எப்படிலாம் இருக்கணும்னா ஈல்டிங் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்கணும். ஓகே, ரெசிஸ்டன்ட் டு டிசீசஸ் அது முக்கியமாக தேவை. டிசீசஸ்க்கு ரெசிஸ்டன்ட் இருக்கணும். ஓகேவா, ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தட் வில் பி வெரி pathetic one. Okay, then the cattle have to be housed well, should have proper water and maintained disease free. ஸோ அதை டிசீஸ் இல்லாமல் வளர்த்துருக்கணும். வாட்டர் ஒழுங்காக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கணும், அடிக்வேட் வாட்டர் கொடுத்துருக்கணும். ஹவுஸ் டுவெல் விச் மீன்ஸ் அதை வந்து ஒரு ஷெல்டரில் வச்சு நல்லா பார்த்துருக்கணும். ஓகேவா, ஸோ லைக் தட் சும்மா வந்து பார்த்திங்கன்னா மேய விட்டு இது பண்ணுறது இந்த மாதிரிலாம் கிடையாது. we have to take care of that. Okay, that's the main thing. Then feeding of cattle should be carried out in a scientific manner. Okay,
ஸோ அதனுடைய அந்த கொடுக்கக்கூடிய சாப்பாடு வந்து குவாலிட்டியாகவும் இருக்கணும், குவான்டிட்டியாகவும் இருக்கணும். ஸோ கம்மியாகவும் போடக்கூடாது. அதே மாரி அதிகமா போட்டு அதனுடைய குவாலிட்டிய வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கக்கூடாது. ஸோ ஃபாடர் அப்படிங்கிறது தவிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? தவிடு, புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே. புண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த ஃபாடர். இந்த ஃபாடர் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு கம்மியா போடக்கூடாது. ஸோ அதுக்கு ஏத்த மாரி போடணும். குவான்டிட்டி அண்ட் தென் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கணும். ஓகே. தட்ஸ் த ஒன் திங். தென் ஸ்ட்ரிக்ட் கிளீன்லினஸ் அதனுடைய இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, கிளீனா இருக்கணும். சில நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சில மூவிஸ்ல கூட பார்த்துருப்பீங்க. தே வில் பி கிளீனிங் அட் அ டைம். ஸோ டக் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது போடக்கூடிய வேஸ்ட்டு அப்புறம் எல்லாத்தையும் நீட்டா கிளீன் பண்ணி, ஈவினிங் போல நல்லா கிளீன் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ தட்ஸ் த மெயின் திங். எஸ். ஸோ தீஸ் ஆர் ஆல் தி திங்ஸ். இப்படிலாம் இருந்தா மட்டும் தான் நம்மளுக்கு ஒரு குட் பிரீட் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இருந்தா மட்டும் தான் நமக்கு வந்து ஒரு ஈல்ட வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா நம்ம கொண்டு போக முடியும். யூ கேன் இன்கிரீஸ் த ஈல்ட். தட்ஸ் த மெயின் திங் ஹியர். தென் ரிகார்டிங் தி பவுல்ட்ரி மேனேஜ்மென்ட். ஸோ பவுல்ட்ரி அப்படின்னாலே நமக்கு தெரியும். தட் இஸ் தி பேர்ட்ஸ். ஓகே. ரிகார்டிங் தி பேர்ட்ஸ். ஸோ டொமஸ்டிகேட்டட் பேர்ட்ஸ் லைக் டக்கு, ஹென்னு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கீஸ், டர்க்கி, ஈமு கோழின்னு சொல்லுவாங்க. அந்த மாரியான நெறைய விஷயங்கள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, வி ஆர் கோயிங் டூ ஃபார்ம் தட். ஓகே. வி ஆர் கோயிங் டூ ஃபீட் தட் அண்ட் அதில கிடைக்கக்கூடிய முட்டை எல்லாம் நம்ம எடுக்க போறோம். ஓகே. இப்போ இதில நம்ம என்னலாம் யூஸ் பண்ணலாம்? முதல்ல செலக்ஷன் ஆஃப் டிசீஸ் ஃப்ரீ அண்ட் சூட்டபிள் பிரீட்ஸ். கரெக்ட்டான ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியா இருக்கக்கூடிய ஒரு பேர்ட நம்ம சூஸ் பண்ண போறோம். ப்ராப்பர் சேஃப் ஃபார்ம் கண்டிஷன். ஒரு ஃபார்ம் கண்டிஷன் நீட்டா இருக்கணும். அதனுடைய இடம் வந்து கிளீனா இருக்கணும். ப்ராப்பர் ஃபீட் அண்ட் வாட்டர். சாப்பாடு குடுக்குறது, அதனுடைய அரிசி போடுறது, அப்புறம் அதுக்கு தேவையான தானியங்கள்லாம் போடுறது நீட்டா இருக்கணும். கரெக்ட்டா தேவையான குவான்டிட்டிலயும் இருக்கணும், தேவையான குவாலிட்டிலயும் இருக்கணும். ஹைஜீன் அண்ட் ஹெல்த் கேர். ஆல்ரெடி சொன்ன மாரி தான். அதனுடைய ஹெல்த்த வந்து நம்ம பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம அதனுடைய சுத்தி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா, கிளீனா இருக்கணும். டிசீஸ் ஃப்ரீ இடமா இருக்கணும். ஓகே. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா, வெட்டனரி டாக்டர் மூலமா வி ஹேவ் டூ அ செக் த கண்டிஷன்ஸ் ஆஃப் த பேர்ட்ஸ். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல்ட்ரி ஃபார்மிங்க்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் மேனேஜ்மென்ட் ப்ரொசீஜர்ஸ். ஓகே. ஸோ இப்போ நம்ம அனிமல் ப்ரீடிங் பற்றி பார்க்கலாம். ஸோ அனிமல் ஹஸ்பண்ட்ரி பார்த்தோனே அதனுடைய ஒரு சப் டாபிக் அனிமல் ப்ரீடிங். ஸோ அனிமல் ப்ரீடிங் என்னன்னா எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனிமல் ப்ரீடிங்ல ஒண்ணும் கிடையாது. தட் இஸ் எப்படி வந்துட்டு நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் அனிமல வந்து உருவாக்கலாம். ஓகே. தட்ஸ் த மெயின் திங் ஹியர். அனிமல் ப்ரீடிங் இதில வந்து பார்த்தீங்கன்னா, இது மெயினா நம்முடைய டார்கெட் என்ன இன்கிரீசிங் தி ஈல்ட் ஆஃப் த அனிமல்ஸ் அண்ட் இம்ப்ரூவிங் தி டிசைரபிள் குவாலிட்டிஸ் ஆஃப் த ப்ராடக்ட். அந்த குவாலிட்டியையும், அந்த அனிமலுடைய அந்த ஈல்டையும் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படுத்த போறோம். தட்ஸ் த மெயின் திங். ஓகே. ஸோ வாட் இஸ் ப்ரீட் அப்படின்றது குடுத்துருக்காங்க சென்டென்ஸ். ப்ளீஸ் நோட் இட். A breed is a group of animals related by descent and similar in most of characters like general appearance, features, size, configuration, etc. ஸோ அதாவது பிரீட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, சேம் அந்த ஸ்பீஷீஸ்க்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஓகேவா? ஸோ லைக் இப்போ காளை மாடு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பசுமாடு இருக்குது. அப்புறம் நெறைய விதமான டைப்ஸ் சொல்றாங்க இல்லையா? ஸோ காளை மாட்டுல நெறைய வகைகள் இருக்கு. பசுமாட்டுல நெறைய வகைகள் இருக்கு. ஓகே. ஜெர்சி, சிந்து அந்த மாரி நெறைய சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அது பிரீட்ஸ். ஓகே. பிரீட் அப்படின்றது குரூப் ஆஃப் அனிமல்ஸ் ரிலேட்டட் மோஸ்ட் கைண்ட் ஆஃப் கேரக்டர்ஸ். நெறைய கேரக்டர்ஸ் அதுக்கு ஒத்து போகும். ஓகே. 2 கைண்ட் ஆஃப் ப்ரீடிங் இருக்கு. ஸோ ப்ரீடிங் டைப் வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணு இன்பிரீடிங், இன்னொன்னு அவுட் பிரீடிங். ஸோ வாட் இஸ் இன்பிரீடிங்? இன்பிரீடிங் அப்படின்னா பிரீடிங் பிட்வீன் தி அனிமல்ஸ் ஆஃப் சேம் பிரீட்ஸ். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காளை மாடு, அ அதாவது காளை மாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா, அ ஒரு வகை இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் காளை மாட்டுல நெறைய டைப் ஆஃப் பிரீட்ஸ் இருக்கு. அந்த காளை மாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரீட்ஸ்ல சேம் பிரீட்ஸ்க்கு இடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, வி ஆர் கோயிங் டூ பிரீட். ஓகே. மேட் பண்ண வைக்க போறோம். ஓகே. அவுட் பிரீடிங்னா டிஃபரெண்ட் பிரீட்ஸ்க்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா வைக்க போறோம். தட்ஸ் த மெயின் திங் ஹியர். ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, இன்பிரீடிங் பண்றோம். இன்பிரீடிங் அடிக்கடி பண்றதுனால பிரச்சனைகள் என்னென்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஸோ இன்பிரீடிங் நான் சொல்லியிருந்தேன் சேம் பிரீட்ஸ்க்கு நடுவுல பண்றது. ஸோ இன்பிரீடிங் அப்படின்னு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதனால பிரச்சனைகள் என்ன வரும்னா, இன்பிரீடிங் டிப்ரஷன் வரும். இன்பிரீடிங் டிப்ரஷன் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கன்டினியூஸா இன்பிரீடிங் பண்ண சேம் பிரீடுக்குள்ள பண்ண அந்த அனிமலுக்கு ஒரு கட்டத்தில ஃபெர்டிலிட்டி கம்மியாயிரும். ஸோ தட் இன்ஃபெர்டிலிட்டி இன்ஃபெர்டிலிட்டி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. தட் மீன்ஸ் த அனிமல்ஸ் கேனாட் ரீப்ரொடியூஸ். அந்த மாதிரியான நிலைமை கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. திஸ் இஸ் கால்ட் அஸ் இன்பிரீடிங் டிப்ரஷன். ஓகே. ஸோ
இது ஒருவேளை இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தே ஆர் கோயிங் டூ கிராஸ் வித் தி அன்ரிலேட்டட் சுப்பீரியர் அனிமல்ஸ். இந்த மாதிரியான நிலைமை ஒருவேளை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கிற டைமில் அந்த ப்ரீட் எடுத்து என்ன பண்ணுவாங்க, தே ஆர் கோயிங் டு மேட் இட் வித் ஆர் ப்ரீட் இட் வித் அனதர் டைப். தட் இஸ் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிலேட்டட் சுப்பீரியர் அனிமல்ஸ். அதாவது அதே பிரீடில் இருக்கக்கூடிய வேறு அனிமல்ஸ் கூட என்ன பண்ணுவாங்க, சுப்பீரியர் அனிமல்ஸ்னு சொல்லுவோம், அன்ரிலேட்டட் சுப்பீரியர் அனிமல்ஸ்னு சொல்லுவோம். அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா தே ஆர் கோயிங் டு ப்ரீட். ஓகேவா? This is actually helps in the restoring the fertility. ஸோ அந்த ஃபர்டிலிட்டி போச்சு இல்லையா, அந்த போன ஃபர்டிலிட்டியை மறுபடியும் வர வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, தட்ஸ் த மெயின் திங். அப்போ இன்ப்ரீடிங் டிப்ரெஷன் அப்படின்றது ஒரு ஃபர்டிலிட்டி போகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்ஃபர்டிலிட்டி வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த இன்ஃபர்டிலிட்டி வரக்கூடிய டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, they are going to mate it with another unrelated superior animals of the same breed. சேம் ப்ரீட்லேயே இருக்கக்கூடிய இன்னொரு விதமான ஒரு தனித்துவம் வாய்ந்த அனிமல்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா they are going to breed it. அப்படி ப்ரீட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஃபர்டிலிட்டியை வந்து வி கேன் ரீஸ்டோர். அப்போ அந்த அனிமல் என்ன ஆகும், இட் வில் பி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்ஷன் பண்ண முடியும். தட்ஸ் த மெயின் திங் ஹியர் ரிகார்டிங் தி இன்ப்ரீடிங் டிப்ரெஷன். ஓகே, நவ் அவுட் ப்ரீடிங் பார்க்கலாம். அவுட் ப்ரீடிங் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ப்ரீடிங் ஆஃப் அன்ரிலேட்டட் அனிமல்ஸ் விச் மே பி இண்டிவிஜுவல்ஸ் ஆஃப் தி சேம் ப்ரீட் பட் ஹேவிங் நோ காமன் ஆன்செஸ்டர்ஸ் பிட்வீன் டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ். அதாவது வேற ஒன்றும் கிடையாது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நத்திங். இப்போ வந்துட்டு அவுட் ப்ரீடிங்கில் என்ன பண்ண போகிறோம், அதாவது டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸில் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், we are going to cross it. So we are crossing that between the different breeds. Okay, அது unrelated animals which may be between individuals of the same breed. அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல்ஸ் ஆஃப் த சேம் ப்ரீட்லேயும் இருக்கலாம், ஆனால் அதுக்கு காமன் ஆன்செஸ்டர் இருக்கக்கூடாது. விச் மீன்ஸ் நத்திங் பட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு ஃபீமேல் கவு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குது லைட். ஸோ ஒரு மேலும் ஒரு ஃபீமேலும் வந்துருக்குது. இந்த ரெண்டையும் நம்ம மேட் பண்ணக்கூடாது. ஓகே, வி ஷுட் நாட் மேட் தீஸ் டூ பிகாஸ் இது காமன் ஆன்சர், ஒரே ஒரு ஃபீமேலேருந்து வந்தது. இதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, மேட் பண்ணக்கூடாது. பட் டிஃப்ரெண்ட்டாக இருந்து வந்தக்கூடிய காமன் ஆன்செஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வி கேன் டூ தட். லைக் அதுக்கு பேர் இன்னொன்று என்ன சொல்கிறோன்னா, டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ்க்கு இடையில பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன சொல்கிறோன்னா கிராஸ் ப்ரீடிங்னு சொல்கிறோம். அண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பீஷீஸ்க்கு நடுவில் பண்ணோம்னா தட் இஸ் கால்ட் அஸ் இன்டர் ஸ்பெசிஃபிக் ஹைப்ரிடைசேஷன். வெரி குட். ஓகே, வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இன்டர் ஸ்பெசிஃபிக் ஹைப்ரிடைசேஷன் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்டர் ஸ்பெசிஃபிக் விச் மீன்ஸ் ரெண்டு ஸ்பீஷீஸ்க்கு நடுவில் பண்ணுறோம் இன்டர் ஸ்பெசிஃபிக் ஹைப்ரிடைசேஷன். இப்போ ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ்க்கு நடுவில் பண்ணோம்னா தட் இஸ் கால்ட் அஸ் கிராஸ் ப்ரீடிங். அண்ட் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்பீஷீஸ்க்கு நடுவில் பண்ணோம்னா தட் இஸ் கால்ட் அஸ் தி இன்டர் ஸ்பெசிஃபிக் ஹைப்ரிடைசேஷன். ஓகே, எஸ். தென் okay, we have seen about the breeding. Now we are going to see about the crossing. What is outcrossing? அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, மேட்டிங் ஆஃப் அனிமல்ஸ் வித்தின் த சேம் breed but having no common ancestors on either side of the pedigree up to 4 to 6 generation. ஸோ நம்ம அவுட் கிராசிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறோம்னா சேம் பிரீடுக்குள்ளே பண்ணுறது தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தாலே ஒரு காமன் ஆன்செஸ்டர் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு, அதே போல் தான் இதுலேயும் காமன் ஆன்செஸ்டர் இருக்கக்கூடாது. பட் 4 to 6 ஜெனரேஷன் வரைக்கும் காமன் ஆன்செஸ்டர்ஸ் இருக்கவே கூடாதான். ஓகேவா? அப்போது நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பெடிகிரி ட்ரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லைக் இப்போ ஆன்செஸ்டர் நம்ம தாத்தாலேருந்து அப்படி வராங்க இல்லையா, தாத்தா ஒரு பாட்டி, தாத்தாவும் பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நம்ம அப்பா அம்மா கிடைப்பாங்க, அப்புறம் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த மாதிரி வந்து போடுறது தான் ஃபேமிலி ட்ரீ ஆர் பெடிகிரின்னு சொல்கிறோம். இதை நீங்கள் பார்க்கும்போது 4 to 6 ஜெனரேஷன் வரைக்கும் அதுக்கு வந்து காமன் ஆன்செஸ்டர்ஸ் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய அனிமல்ஸை நம்ம மேட் பண்ண போகிறோம். தட் இஸ் கால்ட் அஸ் தி அவுட் கிராசிங். பட் இட் இஸ் ஆல்சோ பிலாங்கிங் டு த சேம் breed. அதே breed தான். ஓகேவா? ஸோ காலையில் ஒரே ஒரு சேம் breed தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட் பண்ண போகிறோம். பட் நம்ம வந்துட்டு அதோடைய ஆன்செஸ்டர்ஸ் வந்து காமனாக இருக்கக்கூடாது. தட்ஸ் த மெயின் திங். ஓகே, தென் கிராஸ் ப்ரீடிங் பார்த்தோம். இப்போ தான் நம்ம பார்த்தோம் கிராஸ் ப்ரீடிங் டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ்க்கு இடையில பண்ணுறது. ஸோ சுப்பீரியர் மேல் ஆஃப் ஒன் breed மேட்டட் வித் சுப்பீரியர் ஃபீமேல் ஆஃப் அனதர் breed. ஸோ வேற ஒன்றும் கிடையாது, ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ரீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், வேறு கோயிங் டு மேட் இட். அதாவது அதுதான் கொடுத்துருக்காங்க தெளிவாக, சுப்பீரியர் மேல் ஆஃப் ஒன் breed இஸ் மேட்டட் வித் தி சுப்பீரியர் ஃபீமேல் ஆஃப் அனதர் breed. ஓகே, ஸோ இந்த கிராஸ் பிரீட் மூலமாக நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கலாம், டிசரபிள் குவாலிட்டிஸ் ஆஃப் டூ பிரீட்ஸ் கேன் பி கம்பைன்ட். அதாவது வரணும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கவு இருக்குது, ஒரு காளை இருக்குது. ஒரு கவு வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ஈல்டு அதிகமாக கொடுக்குது. ஓகே, இது ஒரு டைப்பு. இது வந்து கவு விச் மீன்ஸ்
ஃபீமேல். இப்போ இதை என்ன பண்ணுறோம், கிராஸ் பண்ணுறோம் வித் காளமாடு. ஒரு காளமாடு கூட கிராஸ் பண்ணுறோம். இந்த காளமாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி லோடை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கும். ஹெவி லோட். ஓகே. ஸோ இப்போ இது ரெண்டையும் நம்ம மேட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது, நமக்கு ஒன்று ஒரு ஃபீமேல் கிடைக்கலாம். ஒரு ஃபீமேல் கிடைச்சிதுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு மில்க் ஈல்டு அதிகமாகவும் பண்ணும், லோடும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இட் கேன் கேரி. ஓகே, தட்ஸ் த மெயின் திங். ஒரு ஃபீமேல் கவு இந்த மேட் மூலமாக ஒரு ஃபீமேல் கவு கிடைச்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓகே, அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு மில்க் ஈல்டு அதிகமாக பண்ணுறதும் ஒரு கவு கிடைக்கும், ஹெவி லோடை தூக்கக்கூடிய ஒரு கவும் கிடைக்கும். ஓகே, தட்ஸ் த மெயின் திங் ரிகார்டிங் தி கிராஸ் ப்ரீடிங். ஓகே, தென் இன்டர் ஸ்பெசிஃபிக் ஹைப்ரிடைசேஷன் பாருங்கள். இன்டர் ஸ்பெசிஃபிக் அனாலிட்டிஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்பீஷிஸ்க்கு நடுவில் பண்ணுறது. ஓகே, அப்போ இதுலேயும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வி கேன் டிசைரபிள் ஃபீச்சர்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா, மியூல். ஸோ மியூல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஹார்ஸ் ப்ளஸ் மேல் டாங்கி, இதை நம்ம பண்ணுறோம் இல்லையா, இந்த கிராஸுக்கு பேர் தான் மியூல். இதனால கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் மியூல். ஓகே, அண்ட் ஸோ இது இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சீன் தி ப்ரீடிங் டைப்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்டினியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு வேறு என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குது அப்படின்றது we are going to see. So wish you all the best. Thank you.